ஃபீவர் போயிடுச்சு தாத்தாக்கு. தாத்தாக்கும் போச்சா? அவ்வளோக்கும் போயிடுச்சு ஃபீவர். ஓகே சீக்கிரமா நீ சொல்லு, நான் டாக்டர் ஆயிடுறேன், நான் பார்க்குறேன் சொல்லு. நான் டாக்டர் ஆயிடுறேன், பார்த்துக்கிறேன், உங்களை பார்த்துக்கிறேன். ஓகே அவ்வளோ பார்த்துக்கிறேன். இப்போதான் நான் கிட்ட வந்துட்டேன். இப்போதான் அத்தை வீட்டுக்கு வந்துட்டேன். அத்தை வீட்டுக்கு வந்துட்டுக்க? சீக்கிரம் வந்துட்டு இருக்கேன். பாய். இது ஆஃப் பண்றதுக்கு இது. ஓகே அதுக்கு என்ன பண்ணனும் சொல்லு அவட்ட. வெயிட் பண்ணு, நான் வந்து டாக்டர் கூட்டி போய் வரேன். இப்போதான் வந்துட்டு இருக்கேன். எங்க வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லு. இப்போதான் நான் அவ்வா வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். இது அவா வீடு இங்க கனடால. இதுதான் அவ்வா வீடு, கனடா பக்கத்துல. கனடா பக்கத்துல. ஓகே யார்கிட்ட பேசிட்டு இருக்க நீ? அவ்வட்ட. ஏய் ஒரு கிறிஸ்மஸ் லைட். ஆமா இருக்கு. சரி அவட்ட ஃபீவருக்கு என்ன பண்ணீங்க கேளு. ஃபீவருக்கு என்ன பண்ணீங்க? ஏதோ கார் சிரப் குடிச்சீங்க. குடிச்சாங்களா? ஓகே சரி நல்லா பார்த்துக்குங்க. நல்லா பார்த்துங்க, ரெஸ்ட் எடுங்க. ஓகே ஓகே பை. வண்டி ஓட்டும் போது ஃபோன் பேசக்கூடாது தானே? அப்புறம் போலீஸ் பிடிச்சிருவாங்க. ஓகே டோன்ட் யூஸ் ஃபோன் while driving. ஓகே ஓகே ஐயா என்ன பாட்டு கேட்டே போறியா? என்ன பண்ணிட்டு போற? என்ன கேட்டா திருப்பி கேளு. மூஸ் மூசா இல்லையா? ஆமா சொல்லு. அது வாங்கல, இது மாதிரி சொல்லலாம். ஐயோ யார் அது? வேற சொல்லு. ஓகே சரி ஃபோன் கட் பண்ணுங்க. ரொம்ப நேரம் ஃபோன் பேசக்கூடாதுல்ல. பாய் சொல்லவே இல்லை நீ. இப்போ கால் வரல அதுதான். சரி அப்போ சொல்லுவியா? ஓகே ஓகே டேக் கேர் பை பாய். ஓ அவ தூங்கிட்டாங்களா? இப்போ சொல்லக்கூடாதா? சரி சரி தாத்தாவும் தூங்கிட்டாங்க. சரி சரி